වැඩ කරනවා මානකර සභයි sorry මத்திய அரசு நாடு அபிவிருத்தி செய்ய வேலை செய்யும் නගර ආණ්ඩුව නාස්ති කරන්නෙත් නෑ நகர சபை மாநகர sorry மத்திய அரசு முன்வரையும் செய்ய නගර සභාව වැඩ කරන්න හදනවා மாநகர மத்திய அரசு அதனை නගර සභාව කකුලෙන් අදිනවා நகர சபை காலில் பிடித்து இழுக்கின்றது මොකද කරන්නේ නගර සභාව දෙන්න ඕන කාටද நகர சபை யாருக்கு வழங்க வேண்டும் ජාතික ජන බලවේගයටම විතරයි தேசிய மக்கள் சக்திக்கு மாத்திரம் தான் வழங்க නැත්තම් வேண்டும் මොකද වෙන්නේ இல்லாவிட்டால் என்ன நடக்கும் මහා ආණ්ඩුව හොරකම් කරන්නේ மத்திய அரசு களவெடுப்பதில்லை නගර සභාව හොරකම් කරනවා நகர சபை களவெடுக்கின்றது මහා ආණ්ඩුව නාස්ති කරන්නේ மத்திய அரசு வீண்விரயம் செய்வதில்லை නගර සභාව නාස්ති කරනවා இங்குள்ள நகர சபை அதனை මහා வீண்விரயம் ආණ්ඩුව වැඩ කරන්න හදනවා மாநகர மத்திய அரசு அதனை නගර සභාව කකුලෙන් අදිනවා நகர சபை காலில் பிடித்து இழுக்கின்றது මොකද කරන්නේ என்ன செய்வது එහෙම කරන්න බෑනේ அவ்வாறு செய்ய முடியாது එහෙනම් මොකද කරන්න ඕනකම තියෙන්නේ என்ன செய்ய வேண்டும் මේ නගර සභා இந்த நகர சபை මේ ප්‍රාදේශ සභා இந்த பிரதேச சபை ජාතික ජන බලවේගයටම තමයි தேசிய மக்கள் சக்திக்கு தான் මහා ආණ්ඩුව හොරකම් කරන්නෙත් නෑ மத்திய அரசு களவெடுப்பதும் இல்லை නගර සභාව හොරකම් කරන්නෙත් நகர சபையும் களவெடுக்காது මහා ආණ්ඩුව නාස්ති කරන්නෙත් නෑ நகர சபை மாநகர sorry மத்திய அரசு வீண்விரயம் செய்ய නගර සභාව නාස්ති කරන්නෙත් නෑ நகர சபையும் வீண்விரயம் செய்ய මහා ආණ්ඩුව රට හදන්න වැඩ කරනවා மாநகர சபை sorry மத்திய அரசு நாடு அபிவிருத்தி செய்ய வேலை செய்யும் නගර සභාවත් වැඩ කරනවා நகர சபையும் அவ்வாறே வேலை செய்யும் එහෙනම් කාටද දෙන්න ඕන எனவே யாருக்கு வாக்களிக்க කාටද දෙන්න வேண்டும் ඕන யாருக்கு வாக்களிக்க வேண்டும் ජාතික ජන බලවේගයට විතරයි தேசிய மக்கள் சக்திக்கு தான் எதிர்வரும் 6ஆம் தேதி அதாவது மே மாதம் 6ஆம் தேதி இலங்கையில் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல்கள் இடம்பெற உள்ளன. இந்த தேர்தல்களை பொறுத்தவரையில் இலங்கையில் அதிகமாக எதிர்பார்க்கப்படுகின்ற ஒரு தேர்தலாக இது மாறி இருக்கின்றது. காரணம் தொடர்ச்சியாக வந்த 2 தேர்தல்கள், அதாவது முதலாவதாக வந்த ஜனாதிபதி தேர்தல், இரண்டாவதாக நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் அமோகமான ஆதரவை பெற்று தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்று ஆட்சி அமைத்திருக்கின்றது. இந்த சூழ்நிலைதான் குட்டி தேர்தல், சிறிய தேர்தல், ஊர் தேர்தல் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த உள்ளூராட்சி மன்றங்களின் தேர்தலிலும் கூட அதிகமான அமோகமான எதிர்பார்ப்போடு இப்பொழுது தேசிய மக்கள் சக்தி மீண்டும் களமிறங்கி இருக்கின்றது. எனவே இந்த சூழ்நிலையில் தேசிய மக்கள் சக்தியின் சார்பாக களமிறங்கும் ஆதரவாளர்களை, அதே வேட்பாளர்களை ஆதரித்து வடக்குக்கு இப்பொழுது ஜனாதிபதி அன்றகுமார் திசாநாயக்க அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் இன்றைய தினம் மதிய வேளையில் மன்னாரில் மிக முக்கியமான மிகப்பெரிய ஒரு கூட்டம் இடம்பெற்றது. இந்த கூட்டத்தின் பொழுதுதான் அவருடைய ஜனாதிபதியுடைய உரையை டிரான்ஸ்லேஷன், அதாவது மொழிபெயர்ப்பு செய்த அந்த மொழிபெயர்ப்பாளர் சற்று தடுமாறிய நிமித்தம் அங்கே ஒரு சிரிப்பாலை ஏற்பட்டிருந்தது. ஆனாலும் ஜனாதிபதியுடைய உரையில் காரசாரமான பல உண்மையான விடயங்களை கூறியிருந்தார். அது குறித்தான விடயங்களை நாங்கள் அடுத்ததாக பார்ப்போம். ජාතික ජන බලවේගයට විතරයි தேசிய மக்கள் சக்திக்கு නගර සභාව දෙන්න ඕන කාටද நகர சபை யாருக்கு வழங்க வேண்டும் ජාතික ජන බලවේගයටම විතරයි தேசிய மக்கள் சக்திக்கு மாத்திரம் தான் வழங்க නැත්තම් வேண்டும் මොකද වෙන්නේ இல்லாவிட்டால் என்ன நடக்கும் මහා ආණ්ඩුව හොරකම් කරන්නේ மத்திய அரசு களவெடுப்பதில்லை නගර සභාව හොරකම් කරනවා நகர சபை களவெடுக்கின்றது මහා ආණ්ඩුව නාස්ති කරන්නේ மத்திய அரசு வீண்விரயம் செய்வதில்லை නගර සභාව නාස්ති කරනවා இங்குள்ள நகர சபை அதனை මහා வீண்விரயம் ආණ්ඩුව වැඩ කරන්න හදනවා மாநகர மத்திய அரசு அதனை නගර සභාව කකුලෙන් අදිනවා நகர சபை காலில் பிடித்து இழுக்கின்றது මොකද කරන්නේ என்ன செய்வது එහෙම කරන්න බෑනේ அவ்வாறு செய்ய முடியாது එහෙනම් මොකද කරන්න ඕනකම තියෙන්නේ என்ன செய்ய வேண்டும் මේ නගර සභා இந்த நகர சபை මේ ප්‍රාදේශ සභා இந்த பிரதேச சபை ජාතික ජන බලවේගයටම තමයි தேசிய மக்கள் சக்திக்கு தான் මහා ආණ්ඩුව හොරකම් කරන්නෙත් නෑ மத்திய அரசு களவெடுப்பதும் இல்லை නගර සභාව හොරකම් කරන්නෙත් නෑ நகர சபையும் களவெடுக்காது මහා ආණ්ඩුව නාස්ති කරන්නෙත් නෑ நகர சபை மாநகர sorry மத்திய அரசு வீண்விரயம் செய்ய නගර සභාව නාස්ති කරන්නෙත් නෑ நகர சபையும் வீண்விரயம் செய்ய මහා ආණ්ඩුව රට හදන්න වැඩ කරනවා மாநகர சபை sorry மத்திய அரசு நாடு அபிவிருத்தி செய்ய வேலை செய்யும் නගර සභාවත් වැඩ කරනවා நகர சபையும் அவ்வாறே வேலை செய்யும் එහෙනම් කාටද දෙන්න ඕන எனவே யாருக்கு வாக்களிக்க කාටද දෙන්න வேண்டும் ඕන யாருக்கு வாக்களிக்க வேண்டும் ජාතික ජන බලවේගයට විතරයි தேசிய மக்கள் சக்திக்கு